ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாசிப்போம், நேசிப்போம், வாசிப்போம், வளர்வோம். இன்று நாம் வாசிப்பதற்காக எடுத்துக்கொண்ட புத்தகம் எண்ணங்களை மேம்படுத்துங்கள். கண்ணதாசன் பதிப்பகம், டாக்டர் கோப்மேயர் எழுதியது. இன்னைக்கு வரைக்கும் இது பப்ளிஷ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. புத்தகத்தை பார்த்துங்க. இந்த புத்தகத்தில் மொத்தம் 80 சாப்டர்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றுமே முக்கியமான சாப்டர்ஸ் தான். இப்போ நம்ம மழை பெய்யட்டுமே அப்படிங்கிற ஒரு தலைப்பில் பார்க்க போகிறோம். இந்த கட்டுரையுடைய முக்கிய உயிர் நாடின்னு என்னன்னா, தவிர்க்க முடியாததை ஏற்றுக்கொள்வது தான் மன அமைதிக்கு வழி. தவிர்க்க முடியாததுன்னா என்ன? இப்போ இருக்கிற சிச்சுவேஷன், இந்த வைரஸ் பீரியடில் இதை நம்மளால் தவிர்க்க முடியுமா? முடியாதில்ல. இதை நம்ம ஏற்றுக்கணும். அதை தான் அவங்க சொல்கிறாங்க, தவிர்க்க முடியாததை ஏற்றுக்கொள்வது தான் மன அமைதிக்கு வழி. சரி, இது இப்போ சாதாரண ஒரு விஷயம் பாருங்களேன். இன்றைக்கி காலையில் எழுந்திருக்கிறீங்க, இன்னும் ஒரு 2 மணி நேரத்தில் நம்ம இபி பில் கட்டணும். இப்போ தான் ஞாபகம் வருது. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்வீங்க? இதை தவிர்க்க முடியுமா? முடியாதில்ல. ஸோ நம்ம அடுத்தது என்ன செய்வோம்? எப்படியாச்சும் கட்டணும் தான் பார்ப்போம். இதை மனசில் வச்சுக்கிட்டு இந்த கட்டுரையை நான் இப்போ வாசிக்கிறேன், உங்களுக்கே புரியும் என்னன்னு. லாங்ஃபெல்லோ ஒரு கதை சொல்லி இருக்கிறார். அந்த கதையில் ஒரு வாசகம் வருகிறது. எளிமையான அந்த வாசகம் அர்த்த புஷ்டியானது. மழை பெய்கின்ற போது ஒருவன் செய்யக்கூடிய சிறந்த காரியம் மழை பெய்யட்டுமே என்று சும்மா இருந்து விடுவதுதான். நாமும் அப்படித்தான் செய்ய வேண்டும், வேறு வழியில்லை. மாற்ற முடியாததை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும் என்பது தத்துவம். தவிர்க்க முடியாததை ஏற்றுக்கொள்வது ஒரு மனோ தத்துவம். வேறு விதமாக அது இருக்க முடியாது என்றால் இருக்கின்றபடியே மகிழ்ச்சியுடன் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் எத்தனையோ சூழ்நிலைகளும் சம்பவங்களும் நமக்கு புரிவதில்லை. நம்மால் அவற்றை மாற்றவும் முடியாது. விதியின் அர்த்தமற்ற போக்குகளால் நாம் குழம்பிப் போகிறோம். நமக்கு பாதகமாக அது காய் உருட்டுவது போலவும் நமக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. ஆனாலும் எந்த பிரபஞ்சத்தில் நாம் மிக நுண்ணிய பாகமாக இருக்கிறோமோ அந்த பிரபஞ்ச இயக்கம் மிகுந்த கட்டுப்பாட்டுடனும் ஒழுங்குடனும் செயற்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒழுங்கின் மிகச்சிறிய அம்சம் நாம் என்பது நம்முடைய நம்பிக்கைக்கு அடித்தளமாக அமைய வேண்டும். இந்த பின்னணியில்தான் நம்மால் மாற்ற முடியாததையும் புரிந்து கொள்ள முடியாததையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி செய்வதன் மூலமாகத்தான் தவிர்க்க முடியாத கஷ்டங்களையும் விபத்துகளையும் தாண்டி நம்மால் செயல்பட முடியும். இல்லாவிட்டால் அவை நம்மை அழித்து நாசமாக்கிவிடும். தவிர்க்க முடியாததை ஏற்றுக்கொள்வதுதான் மன அமைதிக்கு வழி. புரிந்து கொள்வதற்கும் அப்பால் ஒன்று இருக்கிறது, அதுதான் நம்பிக்கை. அறிய முடியாத ஒன்றின் சந்நிதானத்தில் நாம் ஏற்றுக்கொண்டதை சமர்ப்பித்து நமது நம்பிக்கையின் அடையாளத்தை வெளிப்படுத்தலாம். கஷ்டங்களையும் விபத்துகளையும் தாண்டி ஏற்றுக்கொள்ளுதல் என்கிற ஒற்றை வாழ்க்கையின் பகுதியாக ஒப்புக்கொண்டபின் வாழ்க்கையின் நல்லவற்றை நாடி நல்ல விஷயங்களில் நேரத்தை செலவிட்டு நல்ல செயல்கள் புரிவதில் திருப்தி காணலாம். விதி ஒரு கதவை மூடுகிற போது நம்பிக்கை இன்னொரு கதவை திறந்து வைக்கிறது. எதற்காக? இன்னும் உயர்ந்த லட்சியத்தை நோக்கி செல்ல, மேலும் அரிய சாதனைகள் புரிவதற்காக என்று இந்த கட்டுரை முடிகிறது. ஒரு திருக்குறளோடு முடிக்கலாம். இது 426வது குறள், பொருட்பால்ங்கிற அதிகாரத்தில், எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. கற்றறிந்த உயர்ந்தோர் உலகம் எவ்வாறு நடந்து வருகிறதோ அந்த உலகத்தோடு கூடி அந்த உலகத்தின் வழி நடப்பதே அறிவுடைமையாகும். வள்ளுவரின் இந்த குறள்படி நடந்தால் தவிர்க்க முடியாததை கூட ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் தானாகவே நமக்கு அமையும். நன்றி. மீண்டும் ஒரு முறை புத்தகத்தை பார்த்துக்கங்க.